வெல்கம் பேக் டு இயற்கை அழகு நேச்சுரல் கிளாமோ. நான் உங்களோட கௌதமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாதம், பித்தம், இருமல், சளி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய தூதுவளை இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த தூதுவளை இலையை இன்னும் நிறைய பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த டைமில் சாப்பிடணும், எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே நம்ம வீடியோவில் இன்றைக்கி இன் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த தூதுவளை இலை எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு கிராமத்து சைடில் அதிகமாக இருக்கும். ரோட்டோரங்களில், வயல்வெளிகள்லாம் அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போலாம் சிட்டி சைடில் பாட்லேயே போட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை பெருசாக நம்ம கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பிட்றதுக்காக. அப்படி எங்கேயுமே கிடைக்காத பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளில் இந்த தூதுவளை இலையோட ட்ரை கிடைக்கும், இல்லைன்னா பொடி கிடைக்கும், நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தூதுவளையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இந்த தூதுவளை இலையில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பல் ஸ்ட்ராங் ஆகணும், எலும்பு ஸ்ட்ராங் ஆகணும், இல்லை எலும்பு சம்மந்தப்பட்ட பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கால்சியம் குறைபாடு இருக்குது அப்படின்னா இந்த தூதுவளை இலையை நீங்கள் பருப்பு கூட கடைஞ்சு தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும். அடுத்து வாதம், பித்தம் இருக்கிறவங்க இந்த தூதுவளை இலையை தொடர்ந்து 48 நாள் பருப்புக்கல்ல போட்டு சாப்பிடலாம், இல்லை ரசம் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், இல்லை நீங்கள் கீரை மாதிரி கூட செஞ்சு தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வாதம், பித்தம் பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்து உடம்பு ரொம்ப இழைச்சிட்டு இருக்கு, உடம்புல ரத்தம் நல்லா சுண்டிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த தூதுவளை இலையை நிழல்ல காய வைக்கணும். சன்லைட் படாம நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி அதை தேன்ல மிக்ஸ் பண்ணி நீங்க தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு ரொம்ப ஒல்லியாகி ரத்தம் சுண்டி போறது எல்லாமே கம்மியாகி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடுத்து இந்த தூதுவளையை அரைச்சு ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்க டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருவயிறு மந்தம் அண்ட் நமைச்சல், இரும்பல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்லாம இந்த தூதுவளையை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகமாகும். நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயம் அண்ட் நிறைய பேர் யூஸ் பண்ணாத விஷயம்னு கூட சொல்லலாம். தூதுவளையோட பூ பார்க்கறதுக்கு வயலட் கலர்ல இருக்கும், அதாவது கத்தரி பூ கலர்ல இருக்கும். அந்த பூவை எடுத்து நம்ம காய வச்சு தேன்ல சாப்பிட்டு வந்தாவோ இல்ல பால்ல கலந்து சாப்பிட்டு வந்தாவோ பாம்பு விஷத்தை முறிக்கிற தன்மை கூட அதுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நெஞ்சு சளி, இருமல் இதெல்லாமே குணமாகும் அண்ட் உடல்ல நல்லா தெம்பு வரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தூதுவளை செடியில வரக்கூடிய காய்கள் எப்படி பூக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கோ அதை விட அதிகமா இந்த காய்களுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த காயை நீங்க வெயில்ல காய வச்சோ இல்ல வத்தல் மாதிரி பண்ணியோ இல்ல பொரியல் மாதிரி பண்ணியோ ஈவன் நீங்க ஊறுகாய் மாதிரி பண்ணியோ ரெகுலரா சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பித்த நீர் வடிதல் சரியாகும். நிறைய பேர்த்துக்கு கண்ணில் பித்த நீர் வடியும் அண்ட் நிறைய பேர்த்துக்கு மூக்குல தண்ணி வரும், வாயில தண்ணி வரும், பல்ல ஈர்கள்ல தண்ணி வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே விடுபடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த தூதுவளை காயை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். காயை நீங்க எந்த மாதிரி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். பட் தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பித்த நீர் வடியறது எல்லாமே கம்மியாகும். அண்ட் இது வரைக்கும் உங்களுக்கு இருமல், சளி, நெஞ்சு சளி, உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தூதுவளை ரசம் வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த ரசத்துக்காக தூதுவளை இலையை மட்டும் பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க. பட் அந்த இலையை காட்டிலும் அதோட பூக்களுக்கும் காய்களுக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முக்கியமாக காய்களில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இனிமேல் நீங்கள் தூதுவளை ரசம் வச்சாவோ இல்லை தூதுவளையை பயன்படுத்தி என்ன செஞ்சாலுமே அது கூட நீங்கள் காய்களும் பூக்களும் சேர்த்துக்குங்க. ஸோ நிறைய சேர்த்துலனா கூட பரவாயில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. பிகாஸ் அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. தெரியாதவங்களுக்கு கூட கட்டாயமா சொல்லி கொடுங்க. அண்ட் இது வரைக்கும் நீங்க தூதுவளையை பயன்படுத்தி என்னென்ன டிஷ்ஷஸ் பண்ணிருக்கீங்க அண்ட் காய்கள், பூக்கள் எல்லாமே உங்களோட சமையல பயன்படுத்தி இருக்கீங்களா அப்படிங்கறதையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் நான் சொன்ன பெனிஃபிட்ஸை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பத்தின கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், நம்மளோட சேனல்ல உங்களோட ஃபெசிலிட்டிஸ்க்காக ஃபேஸ் கேர் ரிலேட்டட் வீடியோ, ஹேர் கேர் ரிலேட்டட் வீடியோன்னு செப்பரேட்டா நம்ம வீடியோஸ் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பா நம்மளோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற டிஃப்ரெண்டான கண்டென்ட் எல்லாமே நீங்க இமீடியட்டா பார்க்க முடியும். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்ஸ் அ லாட்.